ரெடியாக நிற்கிறான். நித்தின் நித்தின் அங்கே பாருங்கள், சூடாக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷம்முஸ் கிச்சன். இன்றைக்கி வந்து நம்ம எக்லெஸ் பட்டர் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டர் வந்து கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 200 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னா. தென் அதுக்கப்புறம் இது ஆல் பர்பஸ் ஃப்ளார், இது வந்து ஒரு 200 கிராம்ஸ். தென் பவுடர்ட் சுகர், இது வந்து ஒரு 130 கிராம்ஸ். தென் ரைஸ் ஃப்ளார் எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து ஒரு 95 கிராம்ஸ். ஸோ இவ்வளோ தான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம ஒரு எலக்ட்ரிக் பீட்டரில் கூட நம்ம பீட் பண்ணலாம், இல்லை நார்மலாக இது மாதிரி விஸ்கர் வச்சு கூட நீங்கள் விஸ்க் பண்ணி எடுக்கலாம். பட் விஸ்கர் பண்ணிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. இது ஏன்னா இந்த பட்டரும் சுகரும் நம்ம சேர்ந்து அடிக்கும்போது நல்லா இது ஃப்ளஃபியாக ஒரு பேல் கலரில் வரணும், அது வரைக்கும் நம்ம அடிக்கணும். இது வந்து கொஞ்சம் நமக்கு டைம் எடுத்து பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து சில குக்கி கட்டர்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், அதில் தான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல இந்த பட்டரை வந்து நம்ம நல்லா எலக்ட்ரிக் பீட்டரில் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுடர் சுகர் ஆட் பண்ணணும். ஸோ பவுடர் சுகர் நீங்கள் ஆட் பண்ணும்போது இது எப்போவுமே வந்து சீவ் பண்ணி போடுங்க, ஏன்னா இதில் எல்லாம் லம்ஸ் இருக்கும். அதனால் இது ஆட்டா எதாக இருந்தாலுமே நம்ம சீவ் பண்ணி தான் போடணும். ஸோ முதல்ல இதை அடிச்சுட்டு வரேன். ஆக்சுவலி எலக்ட்ரிக் பீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட் இங்கே இல்லை, ஸோ நான் அங்கே போய் தான் அடிச்சுட்டு வரணும். நான் அடிச்சுட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பட்டர் பாருங்கள், இது மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பவுடர் சுகரை வந்து ஆட் பண்ணணும். இந்த சுகரை நம்ம போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா நீங்கள் உடச்சி விட்டு நல்லா சீவ் பண்ணிடுங்க. ஸோ இது பாருங்கள், நம்ம நல்லா இந்த பட்டர் கூட இந்த பவுடர் சுகரை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா ஒரு வாட்டி அந்த பீட்டரில் வச்சு ஒரு வாட்டி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம சுகர் அண்ட் பட்டர் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி நம்ம பீட் பண்ணிக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஆல் பர்பஸ் ஃப்ளார் வந்து போட்டு நம்ம இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம். தென் இந்த ஆல் பர்பஸ் ஃப்ளார் மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் ஒரு வாட்டி சீவ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதை வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் பீட்டர்லேயும் மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா கையில் கூட நீங்கள் ஒரு சப்பாத்தி டோ மாதிரி வந்து நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். ஸோ நம்ம டோ பாருங்கள், பட்டர் பிஸ்கெட்கான டோ வந்து இது மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு 2 hours வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். 2 hours அப்புறமா எடுத்து மறுபடியும் நம்ம கொஞ்சம் எப்படி சப்பாத்தி டோ தேய்க்கிறோமோ அது மாதிரி நம்ம கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். அது மாதிரி கொண்டு வந்துட்டு மறுபடியும் ஒரு 5 to 6 hours இல்லைனா ஓவர் நைட் வந்து நம்ம இதை கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி பேக் பண்ணால் நம்ம கடையில் எப்படி கிறிஸ்பியாக எப்படி அந்த டெக்ஸ்டரோடு நமக்கு வந்து அந்த பட்டர் குக்கீஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு 2 hours வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறேன். ஒரு கிளிங் ரேப் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ நம்ம பட்டர் குக்கீஸோட பேட்டர் பாருங்கள், நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hours வச்சுருந்தோம். இப்போ அதை எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உடையும் உங்களுக்கு. ஸோ இமீடியட்டாக இதை என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ரோல் பண்ண ஆரம்பிக்கணும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இமீடியட்டாக இது மாதிரி கொஞ்சம் பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு நம்ம எப்படி சப்பாத்தி டோ பண்ணுறோமோ அது மாதிரி நீங்கள் 2 பார்ட்டாக கூட பிரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை 2 பார்ட்டாக பிரிச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து நம்ம ஈவனாக இதை ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி இந்த கார்னர்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு பட்டர் பேப்பரோ இல்லைனா கிளிங் ரேப்பில் வந்து நீங்கள் இதை ரோல் பண்ணி வச்சிடணும். பண்ணிவிட்டு இப்படி ஒரு கிளிங் ரேப்பில் இதை நீங்கள் நல்லா ரோல் பண்ணி இது ஒரு 5 hours வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு 5 to 6 hours, அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு ஓவர் நைட் கூட வைக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், மறுபடியும் இன்னொரு ரோல் வந்து நான் இதே மாதிரி ஒரு கிளிங் ரேப்பில் வைக்க போகிறேன். ஸோ ஜஸ்ட் இது மாதிரி வச்சுட்டு இதை நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி இது க்ளோஸ் பண்ணி ஸோ நம்ம இப்போ ஒரு 5 to 6 hours இதை வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 5 to 6 hours ஆயிடுச்சு. நம்ம பட்டர் குக்கீஸோடைய பேட்டர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன்னா இப்போ இந்த ரேப் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை ரேப்லேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, நைஃப்பில் கொஞ்சம் பொறுமையாக அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கட் பண்ணணும்.
ஸோ இது பாருங்கள். ஸோ நமக்கு இது மாதிரி கட் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம இந்த சைஸ் இருந்தால் போதும், அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இதை கட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் அப்படியே ஒரு பட்டர் பேப்பரில் வச்சு பேக் பண்ண வேண்டியது தான். நான் உங்களுக்கு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஒரே ஷேப்பில் வர மாதிரி, இப்போ நம்ம கடைகளில் வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி ஒரே ஷேப்பில் வர மாதிரி நம்ம கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது பாருங்கள், நம்ம குக்கீஸை வந்து ஒரு ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணிட்டோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ அவன் வந்து ஒரு 170 டிகிரியில் வச்சுருக்கேன்னா ஒரு 25 to 30 minutes வந்து அது குக் ஆகட்டும். நம்ம இப்போ அவனில் ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ குக்கீஸ் வந்து நம்ம அவனில் ப்ளேஸ் பண்ணிட்டோம். இப்போ இது 170 டிகிரியில் வந்து 25 to 30 minutes நம்ம வச்சிடலாம். இப்போ ஒரு பார்ட் ஆஃப் குக்கீஸ் வந்து நான் உள்ள அவனில் வச்சுருக்கேன். இன்னொரு பார்ட் பார்த்திங்கன்னா நான் இது மாதிரி நல்லா இதை வந்து நான் இந்த டோ மாதிரி பிசைஞ்சிட்டேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா இதை நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற குக்கி கட்டர் மூலமாக நம்ம வந்து இதை கட் பண்ண போகிறோம். ஸோ குக்கி கட்டர் வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம், நிறையா இருக்குது. இது பாருங்கள், நான் இது மாதிரி நிறையா கலராக வச்சுருக்கேன். ஸோ குழந்தைங்க பிரியமாக சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக இந்த மாதிரி குக்கி கட்டர் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து மாவு கொஞ்சம் போட்டு கூட நீங்கள் திரட்டலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு அந்த கிளிங் ரேப் மேலே வச்சு கூட நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு மேலேயும் ஒரு கிளிங் ரேப் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை நான் ரொம்ப நீங்கள் வந்து மெலீஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் வந்து திக்காக தேய்ச்சிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு திக்னஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம குக்கி கட்டரை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்கள், இது வந்து இது பா, தென் கப் கேக் ஒன்று வைக்கிறேன். தென் ஒரு ஸ்டார், தென் ஒரு பட்டர்ஃப்ளை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹார்ட் இருக்குது, ஒரு ஹார்ட் வச்சுக்கலாம். தென் ஒரு ஹேண்ட் இருக்குது, ஸோ ஒரு ஹேண்ட் வச்சுக்கலாம். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் இது என்ன, அது க்ரௌன், அது க்ரௌன் தான் எனக்கு. சாராக்கு ஒரு க்ரௌன் வேணுமா, ஸோ அதனால் அவளுக்கு ஒரு க்ரௌன் வச்சுக்கலாம். ஐ அம் தி குவீன் ஆஃப் மை ஓன் கிங்டம். ஸோ இதை முதல்ல நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதியை மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா இதே மாதிரி நீட் பண்ணி நமக்கு தேவைப்பட்ட ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பட்டர் குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் வெளியே எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் வந்து ஹாட்டாக இருக்குது. கொஞ்சம் இது கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் இந்த ஷீட்லேருந்து நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன், யாரோ கெஸ்ட்டு வந்தாங்கன்னு பேசுனதுனால இது அப்படியே ஒரு கலர் இப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் நடுவில் இந்த ஒரு குக்கீஸ் மட்டும் எங்கள் வீட்டு குட்டி எலி தூக்கிட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இது எடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த ட்ரேலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டா ஆறிடும். ஏன்னா அடுத்த பேட்ச் நான் வைக்க போகிறேன், அதுக்காக இதை எடுத்துடலாம். இப்போ இது பாருங்கள், அடுத்த பேட்ச் வச்சுருக்கேன் நான். இப்போது செகண்ட் பேட்ச் வச்சாச்சு. இது தேர்ட் பேட்ச் பாருங்கள். இது மாதிரி குக்கி கட்டரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி சாக்கோ குக்கீஸ் வந்து நம்ம அதுக்கு வந்து தனியாக வேறு மாதிரி ஒரு பேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஆனால் சாரா வந்து இதில் அவளுக்கு சாக்கோ சிப் வச்சு வேணும்னு சொல்லி கேட்குறா. ஸோ அவளுக்காக நான் வந்து ஒவ்வொன்றா ஒரு சாக்கோ சிப் வந்து அதில் வைக்கிறேன். இது நம்மளோட டேஸ்ட் தான், குழந்தைங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நம்ம இது செஞ்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், சாராக்காக நான் சாக்கோ சிப்பெல்லாம் இதில் வச்சுட்டேன். நான் வந்துட்டேன். அவளுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த கடைசி பேட்சுக்கு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிட்டோம். இது 2 பிஸ்கெட் மட்டும் அப்படியே விட்டுட்டோம், இந்த குக்கீஸ் அப்படியே விட்டுடலான்னு சொல்லிட்டு. செகண்ட் பேட்ச் குக்கீஸ் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் இது வந்து வெளியில் வச்சு ஆறட்டும்.
பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம போட்ட எல்லா ஷேப்புமே குக்கி கட்டரில் போட்ட எல்லா ஷேப்புமே கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இது 3rd பேட்ச் பாருங்கள் நான் வைக்க போகிறேன். ஸோ இதை வச்சுட்டு அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. ஆக்சுவலி வந்து அந்த ஃபஸ்ட்டு 2 பேட்ச் வச்சு எடுத்தேன்னா இது பாருங்கள் பட்டர் குக்கீஸ் எப்படி வந்திருக்குன்னு. இதில் வந்து நம்ம இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கிறது வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா குக்கி கட்டரில் கட் பண்ணதெல்லாம் இப்போ தான் வச்சேன். பட் அந்த ரவுண்ட் ஷேப் வச்சு எடுத்தது ஃபுல்லாகவே வீட்டில் சாப்பிட்டுட்டாங்க. முதல்ல வந்து நான் குக்கி கட்டரில் கட் பண்ணது வச்சுருந்துருக்கணும். உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் இது 2 தான் மீதி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாக்கோ சிப் வச்சது நான் இப்போ ட்ரேவில் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அவனில் வச்சிடலாம். சீக்கிரமாக வீடியோ எடுத்துடுறேங்க, ஏன்னா இப்போது வச்சது பாருங்கள் ஒவ்வொன்றா காணாமல் போயிட்டு இருக்குது. செகண்ட் பேட்ச் வச்சேன், அதையும் காணா. அதை இப்போ ஒரு ஆள் கை விடுறான். அடுத்து நித்தின் ரெடியாக நிற்கிறான். நித்தின் அங்கே பாருங்கள் சூடாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லோரும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க நிஜமாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம வந்து செஞ்சு இப்படி வைக்க பிளேட்டில் காணாமல் போய்கிட்டே இருக்குது. சாக்கோ குக்கீஸ் எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள். சாக்கோ பட்டர் குக்கீஸ் அப்படி சொல்லலாம். ஆனால் பட் அதனுடைய பேட்டர் வேறு, சாக்கோ குக்கீஸோட பேட்டர் அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பட்டர் குக்கீஸ் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எல்லாம் கொட்டிட்டான்.